பாராட்டுகள் அனைத்தும் படைத்தனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். இப்போ பனிகாலத்தில் வரக்கூடிய அனைத்து சுவாச கோளாறுகள் மற்றும் மூக்கடைப்பை பற்றி இப்போ பார்க்கலாம். இந்த பனிகாலத்தில் வந்து சுவாச கோளாறு அதிகமாகி எல்லாருக்கும் குழந்தை வந்து ரொம்ப சேர்ந்துடும். அப்படி குழந்தை சேரும் போது என்ன ஆகும்னாக்கா சுவாச கோளாறுகள் அதிகமாக உற்பத்தி ஆகிட்டே இருக்கும். இதனால் வந்து கோல்டு ஜாஸ்தி ஆகிட்டு பேசுறதுக்கு கூட ரொம்ப தயங்குவாங்க, கவலைப்படுவாங்க. இந்த சுவாச கோளாறு மூக்கடைப்பு இது எல்லாத்தையும் ஈஸியாக குணப்படுத்திக்கிறது எப்படி அப்படின்றத பார்க்கலாம். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது வந்து ஜஸ்ட் ஒரு டீயா அது காஃபி சாப்பிட்றது தாங்க. மற்றபடி ஒன்றும் பெருசாக மெடிசன்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு அவசியமே இல்லை. ஒரு டீ காஃபி சாப்பிட்றது தான். டீ காஃபியை வந்து நான் சொல்கிற மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாக்கா அந்த மூக்கடைப்பு, இந்த சுவாச சம்மந்தமான பிரச்சனைகள், இந்த மாதிரியான என்னென்ன சுவாசம் சம்மந்தமான பிரச்சனை இருக்குதோ இது எல்லாமே கிளியர் ஆகிடும். சரி, எப்படி ஹெல்த்தியாக ஒரு டீயை சாப்பிட்டு இந்த சுவாசம் சம்மந்தமாக எல்லா விஷயத்தையும் கிளியர் பண்ணலாம் அப்படின்றது பார்க்கலாம். இதுக்கு நமக்கு என்ன தேவைனாக்கா நல்ல கிராம்பு, அந்த கிராம்பு சில பேர் லவங்கம்னுவாங்க, அதோட மொட்டு ரெண்டுத்தையும் எடுத்துட்டு அந்த கிராம்பு பூ இருக்குது பார்த்தீங்களா, 2 கிராம்பு பூ தேவை, ஒரு 1/4 ஸ்பூன் ஓமம் தேவை, ஒரு 1/2 கிராமுக்கு பட்டை தேவை, 7 மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் சுக்கு. இது எல்லாத்தையும் வந்து ஒரு ஆளுக்கு நான் ரேஷியோ சொல்லியிருக்கேன். வீட்டில் எவ்வளோ பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணிட்டோ இல்லை இஞ்சி பூண்டு இடிக்கிறதுல வந்து இடித்து நீங்கள் எப்படியோ யூஸ் பண்ணுற டீ மாதிரியே இதை போட்டு, டீ தூள் போடாமல் இருந்தால் நல்லது. இல்லை நான் டீ சாப்பிட்டே பழகிட்டப்பா அப்படின்றவங்களுக்கு லேசாக டீ தூளை போட்டு நாட்டு சக்கரை இல்லாட்டி வெல்லம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு லேசாக பால் கலந்து சாப்பிட்டு பாருங்க. மிகப்பெரிய மாற்றம். சாப்பிட்ட அந்த நிமிடமே மூக்கடைப்பு வெளியே போயிடும், தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் வெளியே போயிடும். மூக்கில் வந்து ரொம்ப டைட்டாக மூக்கால் பேசுவாங்க, அவங்களுடைய விஷயங்கள்லாம் இந்த ஒரு டீ குணப்படுத்தும். பல பேருக்கு வந்து எப்படிப்பா டீ சாப்பிட்டா நோய் குணமாகும், டீ சாப்பிட்டா கெட்டதுன்னு வாங்க. உண்மையிலேயே வெளியே பயன்படுத்த டீ வந்து கெட்டது. இப்போ நம்ம சொன்னது வந்து பல நாடுகள் வந்து பயன்படுத்துகிறாங்க. இதுக்கு சில நாடுகள் வந்து ராயல்ட்டிக்காக இன்றைக்கி வந்து மிகப்பெரிய போராட்டத்தில் ஈடுபடுறாங்க. அந்த விஷயத்தை தான் இப்போ நான் இங்கே சொல்லியிருக்கேன் நான். ஸோ சாதாரண ஒரு டீயை சாப்பிட்டு டஸ்ட்டு டீ, சூப்பர் டஸ்ட்டு டீ, மோசமான குப்பை டீ, இந்த மாதிரியான கேவலமான பேரை வச்ச காப்பர் டீயை சாப்பிட்றதுக்கு பதிலாக நம்ம கேரளாவில், கர்நாடகாவில், நம்ம உடன் பிறந்த ஸ்டேட்டில் வரைஞ்ச இந்த டீயை சாப்பிட்டீங்கன்னாக்கா ரொம்ப மிகப்பெரிய மிராக்களை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஞாபகம் வச்சுங்க, ஒரு டீ இத்தனை நோயை குணப்படுத்தும். மற்றவங்களுக்கு இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். யாரெல்லாம் வீட்டுக்கு வராங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த டீயை போட்டு கொடுங்க. மிகப்பெரிய பலப்பிரசாதமாக இருக்கும். கொரோனாவுக்கு நான் நிலவேம்பு கஷாயம் கொடுக்குறேன்னு சொல்லி வெளியே கேனிக்கெல்லாம் சுற்றின்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அதற்கு மாற்றாக அது கசப்பு ரொம்ப கெடுதல். ஸோ இதை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.